காலையிலேயே வேறு மாதிரி இருக்க. எங்கள் நொண்ணா எங்கே போகிறாருன்னு தெரியலையே. மக்களே, நம்ம கொடைக்கானலை பார்த்தீங்களா? காலையிலேயே வேறு மாதிரி இருக்குது. மூஞ்சிக்கல் ஜங்ஷனே தெரியாத அளவுக்கு பனிமூட்டம். ஏரியாவே இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு.
அப்படியே ஆளுக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். லைனு போய் ஏன் எடுக்க மாட்டேன், ஃபோன் வந்தால் தான் எடுத்துருவானே. விளங்கல வெளியே போயிருக்காரு. என்ன சொல்லுங்க, போயிட்டாரு ஆடிச்சுல. ஊருக்கு போகல, கீழே மழையாக இருக்குது பார்த்தீங்களா. ஊருக்கு போகிறது தான் இன்னைக்கு. நான் ஊருக்கு போகிறது தான் இப்போ 2 பேருமே. மழையாக இருக்கிறதுனால போல, கீழே மழை. நீ மழையில் போய் நனைஞ்சிட்டு இருக்கணும்ல, போயிட்டு 2 நாளில் ஓடி வரணும். 15ஆம் தேதி இப்போ கெஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது. 15க்கு மேலே தானே கெஸ்ட்டு. ஊருக்கு போகல, வெளியே போயிட்டேன். ஊருக்கு போகிறது தான். இங்கேயே கிளைமேட் இப்படி இருக்கு, அங்கே போய் வெயிலில் தானே கிடக்கணும். தான் 2 நாளைக்கு மழை வேறு கொடுத்துருக்கான், கீழே மழை எச்சரிக்கை கொடுத்துருக்கான் இல்லை நம்ம ஏரியாலாம். அதனால் எங்களுக்குள்ளேயே குள்ளூரில் கொஞ்சம் கிடந்து போகல, ஊருக்கு போகல. 20ஆம் தேதி